டக்குன்னு பார்த்தா ஒரு பைக்ல போறவரோட பேக்ல இருந்து ஒரு பூ கொத்து கீழே விழுது. இந்த குட்டி பையன் அந்த பூவை எடுத்து அண்ணா நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லுவான். ஆனா அவர் நிக்காம போயிடுவார். இந்த பையனுக்கு இந்த பூவை வச்சுக்கிட்டு என்ன பண்ணனே தெரியல. அந்த பக்கமா பைக்ல நின்ன ஒரு குழந்தைகிட்ட இந்த பூவையும் எடுத்துட்டு போய் கொடுக்குறான். அந்த பாப்பாவோட அப்பாவும் இந்த பையன் கிட்ட ₹1 கொடுக்குறாரு. அதை பார்த்ததுமே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நம்ம எவ்வளவுதான் பிச்சை கேட்டாலுமே ₹10 யாருமே தரமாட்டாங்க. அப்ப நம்ம சேல்ஸ் பண்ணா நம்மளுக்கு நல்லா பணம் கிடைக்கும்னு இவன் அப்பதான் புரிஞ்சுக்கிறான். நம்ம கையில இருக்க எல்லா பூவையுமே சேல்ஸ் பண்ணா நம்மளுக்கு நிறைய காசு வரும்ன்றத புரிஞ்சுக்கிறான். ரோட்ல போறவங்களுக்கு அந்த பூவை சேல்ஸ் பண்றான். இந்த பூ மொத்தத்தையுமே சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம கோயில் வாசலுக்கு தான் போகணும்னு சொல்லி கோயில் வாசல்ல உட்காந்து இந்த பூவையும் சேல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். இந்த குட்டி பையன் நினைச்ச மாதிரியே எல்லா பூவுமே சேல்ஸ் ஆயிடுது. இவன் கிட்ட நிறைய காசும் இருக்குது. பம்பரம் வாங்குறதுக்காக அந்த கடைக்கும் போறான். பம்பரம் வாங்குறதுக்கு காசு எல்லாம் கொடுத்துருவான். இந்த பையனுக்கு மனசு மாறிடும். ₹100 இதுக்கே நம்ம செலவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு நம்ம பிச்சை தான் எடுக்கணும்ன்றத புரிஞ்சுக்கிறான். அதனாலேயே அந்த ₹100 காசு எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் பூவும் வாங்கிடுறான். இவனுக்கும் இவங்க அப்பாவுக்கும் சேர்த்து சாப்பாடும் வாங்கிட்டு வந்துடுறான். ஆனா இவங்க அப்பா அதே இடத்துல உட்காந்துட்டு பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காரு. டேய், நீ பக்கத்திலேயே உட்காந்தாதான்டா உன் மூஞ்ச பார்த்து காசு போடுவாங்க. நீ எங்கடா போனேன்னு சொல்லி அவங்க அப்பாவும் திட்டுறாரு. நைனா, இதுக்கப்புறம் நான் பிச்சை எடுக்க மாட்டேன். அப்ப சோத்துக்கு என்னடா பண்ணுவேன் நைனா? இதுக்கப்புறம் பூ விற்கலாம்னு இருக்கேன். பூ வித்து சாப்பாடு வாங்கி மிச்ச காசு இந்த ஆளுக்கு ஒரு பிச்சை மாதிரி அந்த காசை போடுறான். வாங்கிட்டு வந்த சாப்பாடை கூட குட்டி பையன் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடாம அவங்க அப்பாக்கு தான் முதல்ல ஊட்டி விடுறான். அப்பாக்கு மனசே ஒரு மாதிரி ஆயுது. அழுக ஆரம்பிச்சாரு. அடுத்த சில மாசத்திலேயே அப்பா பிளாட்ஃபார்ம்ல ஒரு பூ கடையும் போட்டுறாரு. இந்த பையன் ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிச்சான்.